காஃப் சிரப் குடிச்சு நம்ம 14 குழந்தைங்களை இழந்திருக்கோம். இதே விஷயம் நம்ம குழந்தைங்களுக்கு நடக்காதுன்னு என்ன நிச்சயம்? மார்க்கெட்ல இருக்க காஃப் சிரப் எல்லாமே உங்க குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஸ்வீட்டா தான் இருக்கும். ஆனா அதுவே உங்க குழந்தைங்களுக்கு என்னென்ன பண்ணும் தெரியுமா? மத்திய பிரதேஷ்ல 14 குழந்தைங்க 1ல இருந்து 6 வயசுக்குள்ள ஒரு காஃப் சிரப்பை குடிச்சு கிட்னி ஃபெயிலியர் ஆகி இறந்திருக்காங்க. டெஸ்ட் பண்ணி பார்த்ததுல அந்த காஃப் சிரப்ல diethylene glycolங்கிற ஒரு கெமிக்கல் இருந்திருக்கு. இது வண்டிக்கு யூஸ் பண்ற கூலண்ட் ஆயில்ல சேர்க்கிற ஒரு கெமிக்கல். இதுல ஷாக்கிங்கான விஷயம் என்னன்னா, இந்த காஃப் சிரப்பை மேனுஃபேக்சர் பண்ணதே நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு பார்மசி கம்பெனி தான். இரும்பலுக்கு காஃப் சிரப் குடிக்கிறது லவ் ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னு சரக்கு அடிச்சிட்டு இருக்க மாதிரி தான். இது என்னைக்குமே உங்களுக்கு ஹெல்ப் பண்ணாது. காஃப்ங்கிறது ஒரு நார்மல் ரிஃப்ளெக்ஸ். ஸோ காஃப் வருதுனாலே உங்க நெஞ்சில சளி இருக்குன்னு அர்த்தம். ஸோ இந்த சளியை வெளியேற்றாம நம்ம காஃப் சிரப் குடிச்சு அதை சப்ரஸ் பண்ண ட்ரை பண்ணோம்னா அதனால உங்களுக்கு நிமோனியா இல்ல பிராங்கைட்டிஸ் இந்த மாதிரிப்பட்ட நிறைய விஷயங்கள் வந்து இன்னும் பிரச்சனை பெருசுதான் ஆகுமே தவிர தீர்வாகாது. ஸோ இந்த மாதிரி ஒரு அக்யூட் கோல்டு வந்ததுக்கு அப்புறம் காஃப் வருதுனாலும் சரி, இல்ல அலர்ஜிக் கோல்டு இருந்து காஃப் ஜாஸ்தி வருதுனாலும் சரி, நீங்க அதுக்கு ஹோமியோபதி மெடிசன்ஸ் கண்டிப்பா யூஸ் பண்ணலாம். அதோட சேர்த்து நீங்க ஸ்டீம் இன்ஹலேஷன் பண்ணலாம். நம்ம ட்ரெடிஷனலா எப்படி ஆவி பிடிப்போமோ அது மாதிரி நீங்க பிடிக்கலாம். அதையும் தாண்டி உங்களுக்கு சிவியர் காஃப் இருக்குன்னா போய் ஒரு நல்ல டாக்டரா பாருங்க. காஃபா இருந்தாலும் சரி, லைஃபா இருந்தாலும் சரி, நீங்க இன்ஸ்டன்டா சொல்யூஷன் தேடினீங்கன்னா அது எப்பயுமே பிரச்சனை தான் கொண்டு போய் விடும்.